ரகு, என்னுடைய ரெக்கைகளை கொஞ்சம் கூட அசைக்க முடியல. அது மட்டும் இல்லை, ரொம்ப வலியாக இருக்கு. என்ன நடக்குதுன்னே புரியல. ராணி, உனக்குமா அந்த மாதிரி வலிச்சிட்டு இருக்கு? எனக்கும் அப்படிதான் வலிக்குது. என்னாலையும் கொஞ்சம் கூட ரெக்கையை அசைக்கவே முடியல. இந்த பழங்களுக்கு ரொம்ப பெரிய சக்தி இருக்குது. என்னன்னா, தீய செயலை செய்கிறவங்களுக்கு இந்த பழத்தை சாப்பிட முடியாது. ஒரு வேளை சாப்பிட்டா அவங்களுக்கு இப்படி தான் நடக்கும். ஒழுங்கா இங்கிருந்து போயிடுங்க.